إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال أيضا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும் வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள் ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு உங்களுக்கும் எனக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டில் அனைத்து விஷயங்களுக்கும் இஸ்லாம் நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலை தருகின்றது. அதை போன்றுதான் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் சுத்தமானது, எவையெல்லாம் அசுத்தமானது, அசுத்தங்களை விட்டு ஒரு முஸ்லிம் எப்படி ஒதுங்கி இருக்க வேண்டும், விலகி இருக்க வேண்டும், இஸ்லாத்தில் சுத்தம் எந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இதையெல்லாம் முஸ்லிம்களாக இருக்கின்ற நாம் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார், وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُم بِهِ وَيُذْهِبَ عَنكُم رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَى قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ. 8வது அத்தியாயத்தினுடைய 11வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً, அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைத்தான். லியுதஹிரக்கும் பிஹி, அந்த தண்ணீரின் மூலமாக உங்களை சுத்தப்படுத்துவதற்காக அல்லாஹ் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைக்கின்றான். வயுதுஹிப அன்கும் ரிஜ்ஸ ஷைத்தான், ஷைத்தானுடைய நஜீஸ்களை அசுத்தங்களை விட்டு உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக. வலியர்பித அலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை திடப்படுத்துவதற்காக. வைதப்பித பிஹில் அக்தாம், உங்களுடைய பாதங்களை ஸ்திரப்படுத்துவதற்காக என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான். இந்த வசனம் பத்ர் போர் நடைபெறும் போது இறக்கப்பட்ட ஒரு வசனம்.
அதே போன்று இந்த தண்ணீரின் மூலமாக எப்படியெல்லாம் மனித சமூகம் தூய்மையடைகின்றது, அந்த தண்ணீர் எப்போது அசுத்தமாகின்றது என்பதை பற்றியும் திருமறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏராளமான செய்திகளை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், وَهُوَ الَّذِي أَرْسَلَ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا. உங்களுக்கு நாம் வானத்தில் இருந்து தூய்மையான தண்ணீரை இறக்கி வைக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அப்ப மனித சமூகம் தன்னை தூய்மைப்படுத்துவதற்கு, தன்னுடைய இருப்பிடங்களை தூய்மைப்படுத்துவதற்கு, தான் அணிந்திருக்கின்ற ஆடையை தூய்மைப்படுத்துவதற்கு, இப்படி தூய்மைப்படுத்துவதற்காக அல்லாஹ் என்ன செய்கின்றான்? வானத்திலிருந்து நமக்கு தண்ணீரை தருகின்றான். அதை போன்று கிணற்று நீரை, தூய்மையான கிணற்று நீரை நாம் பயன்படுத்துகின்றோம். ஆறு, குளம், குட்டைகள், அதை போன்று ஏரி, இதிலிருந்து வருகின்ற தூய்மையான நீரை நாம் அசுத்தங்களை களைவதற்காக என்ன செய்கின்றோம்? பயன்படுத்துகின்றோம். இந்த சுத்தமான ஒரு நீர் எப்போது அசுத்தமாக மாறுகின்றது? ஏன்னா இது முக்கியமான ஒரு விஷயம். பல செய்திகளை, பல உரைகளை நாம் எப்படி இதுவரைக்கும் நாம் எப்படி கேட்டு வருகின்றோம் என்றால், அல்லது நாம் எப்படி எதிர்பார்க்கின்றோம் என்றால், அது ரசிப்பதை போன்று நமக்கு இருக்க வேண்டும், அதிகமான செய்திகள் இருக்க வேண்டும், வரலாறுகள் இருக்க வேண்டும். ஆனால் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வணக்க வழிபாடுகள் இந்த சுத்தத்தை கொண்டுதான் என்ன செய்கின்றது? தீர்மானிக்கப்படுகின்றது. வணக்க வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் தூய்மை என்பது மிக முக்கியமான ஒன்று. அப்ப நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கின்றது என்றால், செய்திகள் ரசனையாக இருக்க வேண்டும் என்பது போன்றுதான் நமக்கு இருக்கின்றது. ஆனால் நாம் அன்றாடம் நாம் செய்கின்ற காரியங்கள், கடமைகள், அதற்குரிய சுத்தம் சம்பந்தமாக நாம் இவ்வளவு தகவல்களை தெரிந்து வைத்திருக்கின்றோம். இது மிக முக்கியமான ஒன்று. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சுத்தமான தண்ணீர், வானத்தில் இருந்து வருகின்ற தண்ணீர், கிணற்று நீர் அல்லது ஆற்று நீர் அல்லது குளத்து நீர் அல்லது குட்டை, ஏரி, இது போன்ற சுத்தமான நீர்கள் எப்போதெல்லாம் அசுத்தமடைகின்றது, அந்த அசுத்தத்திற்குரிய வரைவிலக்கணம் என்ன என்று சொன்னால், ஒரு தண்ணீர் எப்போது அசுத்தமாகின்றது என்றால், அந்த தண்ணீரினுடைய நிறம் மாறி இருக்க வேண்டும், அதனுடைய சுவை, தண்ணீருக்கு என்று ஒரு சுவை இருக்கின்றது, அந்த சுவை அல்லாத ஒரு சுவையில இருந்தால், ஒரு துர்நாற்றமாக இருந்தால், நிறம் மாறி இருப்பதோடு துர்நாற்றத்தோடு இருந்து கலங்களாக தெளிவில்லாமல் இருக்கும் போது அது அசுத்தமான நீர் என்று கணக்கிடப்படுகின்றது. சுத்தமான நீர் என்று சொன்னால், சில நேரங்கள்ல குளம் போன்ற இடங்கள்ல அந்த தண்ணீரை பார்க்கும் போது அது பச்சை கலர்ல இருக்கும். அதை நாம் அசுத்தம் என்று எண்ணிவிடக் கூடாது. அது சுத்தமான நீர் தான். நிறம் மாறி இருந்தாலும் அதனுடைய சுவையும் அதனுடைய அந்த நாற்றம், அதாவது அதனுடைய அந்த மனம், தண்ணீருக்கு என்று ஒரு சுவை இருக்கின்றது. துர்நாற்றம் அடித்தது என்று சொன்னால் அது அசுத்தமான நீராக ஆகிவிடுகின்றது. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த செய்திகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்க்க வேண்டும். எதற்காக என்று சொன்னால், இந்த சுத்தமான நீரை கொண்டுதான் நாம் என்ன செய்ய வேண்டும்? உதவு செய்ய வேண்டும். நம்முடைய கழிப்பிடங்கள், கழிவறைக்கு செல்லும் போது நம்முடைய அன்றாட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கெல்லாம் சுத்தமான நீரைத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் கடலிலே பயணம் செய்கின்றார்கள். இப்படி கடலிலே பயணம் செய்யும் போது கடலில் உள்ள அந்த தண்ணீரை அவங்க குடிப்பதற்காக எடுக்கின்றார்கள். அதை போன்று அதை சுத்தம் செய்வதற்கு, ஒதுவு செய்வதற்கு பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாதா என்று ஒரு சர்ச்சை வருகின்றது சஹாபாக்களுக்கு மத்தியில். இப்படி ஒரு சர்ச்சை வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு அமைச்சர் கேட்கின்றார்கள், இந்த கடல் தண்ணீரை பற்றி நீங்க என்ன சொல்கின்றீர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடல் நீர் சுத்தமானது, அதிலே செத்தவையும் இறந்தவையும் உங்களுக்கு ஹலால் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப கடல் நீர் முழுவதும் சுத்தமானது, அதிலே இறந்தவையும் உங்களுக்கு ஹலால் ஆக்கப்பட்டிருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரி, முஸ்லிமிலே இந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, சம்சம் தண்ணீரை நாம் குடிப்பதற்காக பயன்படுத்துகின்றோம். சில மக்கள் இது குடிப்பதற்குரிய நீர், ஆனால் இதிலே உது செய்யக்கூடாது என்ற கருத்து இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்சம் தண்ணீரை குடித்தும் இருக்கின்றார்கள், உது செய்தும் இருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாம் அபூதாவூத் போன்ற, அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கின்றோம். அப்ப சம்சம் தண்ணீரையும் நாம் என்ன செய்யலாம்? குடிப்பதற்காக பயன்படுத்தலாம், உது செய்வதற்காக பயன்படுத்தலாம்,
ஆனால் கழிவறைக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எதையெல்லாம் நஜீஸாக, அசுத்தமாக, அருவருக்கத்தக்கதாக நமக்கு சொல்லி இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நஜீஸ் என்பது ஷைத்தானோடு உள்ள ஒரு விஷயம். நஜீஸான விஷயங்கள்ல அதிகமாக நாம் ஈடுபட்டு விட்டோம் என்றால் ஷைத்தான் நமக்கு மிக நெருக்கமாக ஆகிவிடுகின்றான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அதாவது அசுத்தத்தை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அப்ப அசுத்தம் இல்லாமல் தூய்மையாக பரிசுத்தமாக இருக்கும் போது ஷைத்தான் நம்மை என்ன செய்ய மாட்டான், நெருங்க மாட்டான் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு செத்த பிராணிகளை எல்லாம் ஹராமாக, அசுத்தமானதாக ஆக்கியிருக்கின்றது. திருமறை குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஹுரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தம் வலஹ்முல் ஹின்ஸீர். உங்களுக்கு செத்தவை எல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. செத்த அனைத்து பிராணிகளும் அது ஹராம், அசுத்தமானது. அதே போன்று இந்த செத்தவைகள்ல ரெண்டு விஷயங்கள் விதிவிலக்காக இருக்கும். ஒன்று, நாம் சொன்னதை போன்று கடலில் உள்ள மீன்கள் அது இறந்தவையாக இருந்தாலும் அதை நாம் என்ன செய்யலாம், அது நமக்கு ஹலால். அதே போன்று வெட்டுக்கிளியும் நமக்கு ஹலால் என்ற செய்தியை பார்க்கின்றோம். அகமதில் இந்த செய்தி இடம்பெறுகின்றது, வெட்டுக்கிளியும் மீனும் மனிதர்களுக்கு ஹலால், அது இறந்ததாக இருந்தாலும் என்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று லஹ்முல் ஹின்ஸீர், பன்றியினுடைய இறைச்சி. இந்த பன்றியினுடைய இறைச்சியை பொறுத்த மட்டும் ஆரம்ப காலகட்டங்களில் சில சர்ச்சைகள் நடந்தது. இன்றைக்கும் அந்த சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதை பார்க்கின்றோம். லஹ்முல் ஹின்ஸீர் என்றால் அது பன்றியினுடைய இறைச்சி மட்டும்தான் ஹராம், அதனுடைய தோலை பயன்படுத்திக் கொள்ளலாம், அதனுடைய மூளையை பயன்படுத்திக் கொள்ளலாம், அதனுடைய கொழுப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற ஃபத்வாக்கள் இந்த சமீப காலத்தில் சில ஃபத்வாக்கள் மாற்றியமைக்கப்பட்டது, வாபஸ் வாங்கி கொண்டார்கள். இன்னும் சில ஃபத்வாக்கள் இன்றைக்கும் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது பன்றி ஹராம் என்று தெளிவாக திருமறை குர்ஆனில் வந்த பொழுதும் கூட பன்றியினுடைய தோல் அது பதனிடப்படுத்தப்பட்டால் அதை பயன்படுத்தலாம் என்ற ஒரு தீர்ப்பை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, என்ன காரணம் என்று சொன்னால் இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் முழுமையாக என்ன செய்ய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு மார்க்க தீர்ப்பை நாம் கொடுப்பதற்கு முன்னால் இது சம்பந்தமாக எத்தனை அஹாதீசுகள் வந்திருக்கின்றது, எத்தனை வசனங்கள் வந்திருக்கின்றது, இந்த வசனங்களையும் ஹதீசுகளையும் நமக்கு முன்னால் சென்ற மார்க்க அறிஞர்கள், நமக்கு முன்னால் சென்ற சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபே தாபிஈன்கள், இமாம்கள், அந்த சங்கிலி தொடரில் வந்த மக்கள் இதை எப்படி அணுகி இருக்கின்றார்கள் என்றெல்லாம் பார்ப்பதில்லை. எனக்கு எது சரி என்று படுகின்றதோ நான் அந்த அடிப்படையில் தீர்ப்பு வழங்குவது. கண்ணியத்திற்குரியவர்களே, பதனிடப்பட்ட தோல் அது பன்றியினுடைய தோலாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். மற்ற பிராணிகளை பொறுத்த மட்டில் அதனுடைய தோல்களை என்ன செய்யலாம், தனியாக பிரித்து எடுக்க முடியும். ஆனால் பன்றியை பொறுத்த மட்டில் தனியாக பிரித்து எடுக்க முடியுமா என்று சொன்னால் நாம் அறிந்தவரை முடியாது. ஆனால் பன்றியினுடைய தோல் அது பயன்படுத்தப்பட்டாலும் ஹலால் தான் என்ற ஒரு நவீன ஃபத்வா இன்றைக்கு மக்களிடத்தில் இணையதளங்களில் பரவி வருவதை பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அஹ்மதிலே இடம்பெறுகின்ற ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்றி முழுவதையும் என்ன செய்திருக்கின்றார்கள், தடை செய்திருக்கின்றார்கள். பன்றி வியாபாரம் செய்வது, பன்றியினுடைய இறைச்சி, இப்படி முழுவதையும் தடை செய்ததாக அஹ்மதிலே தெளிவாக ஒரு ஹதீஸ் வருகின்றது. அப்ப அந்த அடிப்படையில் செத்த பிராணிகள் அனைத்தும் ஹராம், அசுத்தமானது. அதே போன்று பன்றியும் அசுத்தமானது என்பதையும் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சிறுநீர், மலஜலம், இதிலிருந்து நாம் எப்படி நம்மை சுத்தப்படுத்துவது, சிறுநீரிலிருந்தும் மலஜலத்திலிருந்தும் எப்படி நாம் சுத்தப்படுத்துவது, இதையெல்லாம் நாம் சொல்லும் போது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதையெல்லாம் கூட தெரியாமலா இருப்பாங்க மக்கள் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அதிகமான மக்கள் எப்படி சுத்தம் செய்ய வேண்டும், அதனுடைய ஒழுங்குமுறைகள் என்ன என்பதை இன்றும் தெரியாமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த சிறுநீரை பொறுத்த மட்டில் குழந்தையாக இருக்கும்போது, அதாவது பால் குடிக்கக்கூடிய குழந்தைகள், தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தைகள் சிறுநீர் கழித்து விட்டால் அதனுடைய சட்டம் என்ன? இந்த சமூகத்துல அதிகமான மக்களை நீங்கள் பார்க்கலாம், குழந்தையை எடுக்க மாட்டாங்க. நாங்க தொழுகையாளி அல்லது அவங்க தொழுகையாளி, குழந்தை கொடுத்தா குழந்தை சிறுநீர் கழித்து விடும் என்று பால் குடிக்கக்கூடிய குழந்தைகளை கூட என்ன செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் என்றால், பால் குடிக்கக்கூடிய குழந்தை ஆடையிலே சிறுநீர் கழித்து விட்டால் அதற்குரிய சட்டம் என்ன என்பதை தெரிந்து வைத்திருக்கவில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே,
உம்மு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சிறு குழந்தை கொடுக்கப்பட்டது, ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கிய உடனே அந்த ஆண் குழந்தை என்ன செய்கின்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடையில் சிறுநீர் கழித்து விடுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுநீர் கழித்த உடனே என்ன செய்யறாங்க? ஒரு தண்ணீரை கொண்டு வர சொல்லுகின்றார்கள். சொல்லி அந்த தண்ணீரை தெளிக்கின்றார்கள். தண்ணீரை என்ன செய்கின்றார்கள்? தெளித்து விடுகின்றார்கள். இது புகாரி முஸ்லிம்ல இடம்பெறுகின்ற செய்தி. அப்ப பால் குடிக்கக்கூடிய, பால் மட்டும் குடிக்கக்கூடிய குழந்தையாக இருக்குமே ஆனால், ஆண் குழந்தையாக இருக்குமே ஆனால், நம்முடைய ஆடைகளில் சிறுநீர் கழித்து விட்டால் அந்த சிறுநீர் மீது நாம் தண்ணியை விட்டு கழுக வேண்டிய அவசியம் இல்லை, தண்ணீரை தொளித்தாலே போதுமானது என்ற ஒரு சட்டத்தை நாம் செய்கின்றோம், அறிகின்றோம். அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, பெண் குழந்தையாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அந்த இடத்தை கழுக வேண்டும், தண்ணீரால் கழுக வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அகமதிலே இடம்பெறுகின்றது நாம் பார்க்கின்றோம். அப்ப குழந்தைக்கு இந்த சட்டம். அதே நேரத்தில் அந்த குழந்தை மற்ற உணவுகளை தின்னக்கூடிய, சாப்பிடக்கூடிய குழந்தைகளாக இருக்குமே ஆனால் அந்த குழந்தைக்கு இந்த சட்டம் பொருந்தாது. அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அந்த இடத்தை நன்றாக கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். இதையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த சிறுநீர் கழிக்கும் போது பெரியவர்களாக இருந்தாலும் சிறுவர்களாக இருந்தாலும் சிறுநீர் கழிக்கும் போது என்னென்ன ஒழுங்குமுறைகள் என்று இஸ்லாம் சில ஒழுங்குமுறைகளை என்ன செய்கின்றது? நமக்கு சொல்கின்றது. அதே போன்று இந்த வலி ஏற்படுவது, வலி என்று சொன்னால் சிறுநீர் கழித்த பிறகு சில விஷயங்களை சொல்லும், மார்க்க விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அன்சாரி பெண்களை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகழ்ந்து சொல்கின்றார்கள். அன்சாரி பெண்கள் மார்க்க விஷயங்களை குறித்து கேட்பதில் அவர்கள் வெட்கமடைய மாட்டார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் என்று அன்சாரி பெண்களுடைய அந்த ஈமானை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாராட்டி சொல்கின்றார்கள். அவர் மார்க்க சம்பந்தமான செய்திகளை இந்த மாதிரியான மேடைகளில் தான் என்ன செய்ய வேண்டும்? சொல்ல வேண்டும். அதுதான் மக்களுக்கு, அனைத்து மக்களும் இருந்து பொறுமையாக கேட்கக்கூடிய ஒரு நிலை. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த விஷயங்களை சொல்லும் போது இது மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்களோ அல்லது அதை ஆபாசமாக என்ன செய்யக்கூடாது, நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் தெரிய வேண்டிய முக்கியமான சட்டங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வலி ஏற்படும் போது என்ன செய்கின்றார்கள்? வலி ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சிறுநீர் கழித்த பிறகு வெண்மையான நீர் வெளிப்படும் போது அந்த மர்ம உறுப்பை நன்றாக சுத்தம் செய்து அதே போன்று என்ன செய்ய வேண்டும்? ஒது செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் நாம் பார்க்கின்றோம். மதி ஏற்பட்டு விட்டால், வலுவழுப்பான மதி ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கு அதிகமாக மதி ஏற்படக்கூடியதாக இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடித்த காரணத்தினால மாமனார் என்ற அடிப்படையில் போய் கேட்கறதுக்கு கொஞ்சம் வெட்கமாக இருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அப்ப இன்னொரு சஹாபிட்ட சொல்லி அனுப்புறாங்க, இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல அதிகமாக எனக்கு மதி ஏற்படுகின்றது, அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை நன்றாக சுத்தம் செய்து விட்டு ஒவ்வொரு தொழுகைக்கும் உது செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் சொல்கின்றார்கள். அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, விந்து வெளிப்படும் போது கண்டிப்பாக குளிக்க வேண்டும். அது தூக்கத்தில் வெளிப்பட்டாலும் சரி, அல்லது உறவு கொண்டு வெளிப்பட்டாலும் சரி, அல்லது உறவு கொண்டு விந்து வெளிப்படாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குளித்தாக வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் இந்த சுத்தம் சம்பந்தமாக நாம் செய்கின்றோம், பார்த்துக் கொள்கின்றோம். அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த அசுத்தம், நாய் ஒரு பாத்திரத்திலே வாய் வைத்து விட்டது என்று சொன்னால், நாக்கால் நக்கி விட்டது என்று சொன்னால், அதை எப்படி சுத்தம் செய்வது? இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். இப்ப இந்த அசுத்தம் சுத்தம் என்பது எதை இஸ்லாம் சுத்தமாக கருதுகின்றது, எதை அசுத்தமாக கருதுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்கள் ஒருவருடைய பாத்திரத்திலே நாய் வாய் வைத்து விட்டது என்று சொன்னால் அதை நீங்கள் 7 முறை கழுவுங்கள், ஒரு முறை மண்ணை கொண்டு கழுவுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலஜலம் கழிக்கும் போது எப்படியெல்லாம் அந்த ஒழுங்குமுறைகளை பேண வேண்டும், இதையும் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதாவது சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், قال قيل له قد علمكم نبيكم صلى الله عليه وسلم كل شيء حتى القراءة. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு, அதாவது ஒரு யூதரிடத்தில் சொல்கின்றார்கள், எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுத் தருகின்றார்கள், கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால்,
இந்த கழிவறைக்கு எப்படி செல்வது அது குறித்தும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். கிபிலாவை முன்னோக்க கூடாது, இந்த கிபிலாவை முன்னோக்க கூடாது என்ற இந்த சட்டத்தை பொறுத்த மட்டில் கட்டிடங்களில் கழிவறை இருக்குமே ஆனால் அங்கு கிபிலாவை முன்னோக்குவதோ பின்னோக்குவதோ குற்றமாகாது. ஹதீஸ்ல செய்திகள் இடம் வருகின்றது, கழிவறை கட்டடத்திற்கு உள்ளாக இருக்கும் போது கிபிலாவை முன்னோக்கி பின்னோக்கி இருப்பதில் குற்றமாகாது. அதே நேரத்தில் திறந்த வெளியில், அதாவது கழிவறை திறந்த வெளியிலே நாம் கழிவறைக்கு செல்லும் போது அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, கிபிலாவை முன்னோக்க கூடாது, கிபிலாவை பின்னோக்க கூடாது என்ற ஒரு செய்தியை நாம் ஹதீஸிலிருந்து பார்க்கின்றோம். கழிவறைக்கு செல்லும் போது இடது காலை வைத்து செல்ல வேண்டும். கழிவறைக்கு செல்லும் போது பிரார்த்தனை துஆவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுதி வல் ஹபாயிதி, ஆண் பெண் ஷைத்தான்களுடைய தீங்கை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்ற அந்த துஆவை ஓதி இடது காலை வைத்து தான் கழிவறைக்கு செல்ல வேண்டும். அதே போன்று வலது கையால் சுத்தம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடுமையாக வன்மையாக கண்டித்திருக்கின்றார்கள். அதே போன்று சில மக்கள் கழிவறைக்கு செல்லும் போது வீட்டிலிருந்தே வேட்டியை வரிஞ்சு கட்டுவாங்க, அதாவது முட்டுக்கு மேலாக வரிஞ்சு கட்டி விட்டு வீட்டிலிருந்தே புறப்படுவார்கள். அப்படி அல்ல, கழிவறைக்கு செல்லுகின்ற அந்த பகுதிக்கு சென்ற பிறகுதான் ஆடையை உயர்த்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கழிவறைக்கு செல்லுகின்ற அந்த இடம் சென்ற பிறகுதான் அவர்கள் ஆடையை உயர்த்துவார்கள் என்று வரைக்கும் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏன்னா சில மக்கள் தங்களுடைய அறைகளிலாக இருந்தாலும் சரி, அவங்க ட்ரெஸ் மாற்றும் போது பக்கத்துல மக்கள் இருக்கிறாங்க என்று அந்த அவுரத்தை மறைக்க வேண்டும், மறைவிடங்களை மறைக்க வேண்டும் அந்த ஒரு கூச்சம் எல்லாம் இல்லாமல் ஓப்பனாக என்ன செய்யறது, ட்ரெஸ் மாத்துறது, உள்ளாடைகளை அணிந்து கொள்வது, இதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல் ஹயா ஷுபத்தும் மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப வெட்கம் உள்ளவர்களாக முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப ஆடைகளை மாற்றும் போது அதுல எல்லாம் மறைவிடங்கள், அவுரத்துகள் அது அடுத்தவர்களுடைய பார்வையை விட்டும் தூரமாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல கூஃபா வாசிகள் எந்த அளவுக்கு சுத்தமாக இருந்தார்கள், அவர்களுடைய சுத்தத்தை குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆனில் புகழ்ந்து சொல்கின்றான். ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்ததஹிரீன். அங்கே சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் சுத்தமாக, இந்த வசனத்தை குறித்து வரும்போது தண்ணீரை கொண்டு அவர்கள் அதிகமாக சுத்தம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை பாராட்டி அல்லாஹ் சொல்கின்றான், ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு. அங்கே சில மனிதர்கள் இருந்தார்கள், அவர்கள் சுத்தத்தை கடைபிடித்தார்கள், சுத்தமானவர்களாக இருந்தார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்ததஹிரீன். நாம ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். வல்லாஹு யுஹிப்புல் முத்ததஹிரீன், பரிசுத்தமானவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு செல்லும் போது நாங்கள் என்ன செய்வோம், தண்ணீரை சுமந்து கொண்டு செல்வோம் என்று நாம் ஒரு செய்தியை பார்க்கின்றோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கழிவறைக்கு போகும்போது அதிகமாக தண்ணீரால் நன்றாக சுத்தம் செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சில மக்களுக்கு சில சந்தேகங்கள், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கலாமா, நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கலாம் என்று யார் சொல்கின்றார்களோ அவர்கள் வேண்டும் என்று இந்த செய்தியை சொல்கின்றார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நிலையிலும் நின்று கொண்டு சிறுநீரை கழித்ததில்லை என்று ஒரு செய்தி வருகின்றது. அந்த அடிப்படையில முடிந்த அளவுக்கு நாம் அமர்ந்துதான் என்ன செய்ய வேண்டும், சிறுநீர் கழிக்க வேண்டும். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டும் சிறுநீர் கழித்ததாக ஒரு செய்தி இடம் வருகின்றது. அதாவது அபூதாவுதில் இந்த செய்தி இடம் வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குப்பை மேட்டிலே, அதாவது ஒரு இடத்திலே சிறுநீர் கழிக்கும் போது நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள். காரணம், அந்த சிறுநீர் மேனியிலே தெரித்து விடும். சில நேரங்கள்ல நம்முடைய இளைஞர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை பொறுத்த மட்டும் இறுக்கமான ஆடைகள் என்ன செய்கின்றார்கள், அணிந்து கொண்டிருக்கின்றார்கள். உட்கார முடியாத அளவுக்கு இறுக்கமான ஆடைகள். அப்ப இந்த ஆடைகளை அணிந்து கொண்டு சிறுநீர் கழிப்பதற்காக அமரும் போது ஆடையிலே சிறுநீர் தெரித்து விடுகின்றது. அதனால என்ன பெரிய பாதிப்பு, இந்த சிறுநீர் விஷயத்தை எல்லாம் பேசணுமா அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் இந்த சிறுநீர், ஒரு மனிதனுடைய இந்த சிறுநீர் விஷயத்துல ஒரு மனிதன் எந்த அளவுக்கு கபரிலே வேதனை செய்யப்படுகின்றான் யோசித்து பார்க்க வேண்டும்.
அப்ப நாம இதெல்லாம் அலட்சியமாக நினைக்கின்றோம். சிறுநீர் தானே, ஒரு சிட்டு 2 டிராப் விழுந்து அதனால என்ன பெரிய விஷயம் வந்துட போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அப்ப சிறுநீர் கழிக்கும் போது இயன்ற அளவுக்கு அமர்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டும், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க கூடாது. ஏதாவது ஒரு கட்டத்தில், நிர்பந்தமான கட்டத்தில் நம்முடைய ஆடையில் அது பட்டுவிடும், சிறுநீர் நிறுத்திவிடும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் போது நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கலாம். அதற்கும் அனுமதி இருக்கின்றது. இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நடைபாதைகளில் என்ன செய்யக்கூடாது, மலஜலம் கழிக்க கூடாது. இது இந்த நாடுகளில் இல்லாவிட்டாலும் கூட நம்முடைய நாடுகளில் என்ன செய்கின்றது, இந்த ஒரு மோசமான ஒரு கலாச்சாரம் இல்லாத ஒரு அநாகரிகமான செயல் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். நடைபாதையில் மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களில் என்ன செய்கின்றார்கள், நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது, மலஜலம் கழிப்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கின்றார்கள். மக்களுடைய சாபத்தை நீங்கள் பெறாதீர்கள் என்று சொல்கின்றார்கள். யார் சொல்கிறார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் நடைபாதைகளில் சிறுநீர் மலஜலம் கழிக்கின்றார்களோ, அதே போன்று மரம், நிழல் தரக்கூடிய மரங்கள், இதிலும் சிறுநீர் கழிக்க கூடாது, மலஜலம் கழிக்க கூடாது. இப்படி மக்கள் நடைபாதைகளில் நிழல் தரக்கூடிய மரங்களில் இதெல்லாம் யார் மலஜலம் செய்கின்றார்களோ, கழிக்கின்றார்களோ, அவர்கள் மக்களுடைய சாபத்தை பெறுகின்றார்கள் என்பதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று ஒருவர் மலஜலம் கழித்துக் கொண்டிருக்கும் போது, சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கும் போது சலாம் சொன்னால் என்ன செய்ய வேண்டியதில்லை, பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கும் போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னேன், ஒரு நபித்தோழர் சொல்கின்றார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, அதற்கு பதில் சொல்லவில்லை என்று நாம் செய்தியை பார்க்கின்றோம். இந்த ஹதீஸ் நஸஈல இடம் வருகின்றது. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சிறுநீர் விஷயத்தில் நாம ஏன் இவ்வளவு அக்கறை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 கபர்களுக்கு பக்கத்துல கடந்து செல்கின்றார்கள். இப்படி கடந்து செல்லும் போது அந்த 2 கபர்களில் உள்ளவர்களும் மிக கடுமையான முறையில வேதனை செய்யப்படுகின்றார்கள். எதற்காக வேதனை செய்யப்படுகின்றார்கள்? ஒருவர் சிறுநீர் கழித்து சரியான முறையில சுத்தம் செய்யவில்லை, கபர்ல வேதனை. நாம நினைக்கிறோம் ஒரு சொட்டு சிறுநீர்ல இவ்வளவு பெரிய விஷயமா, கபரில் இதன் காரணமாக அவர் கடுமையாக வேதனை செய்யப்படுகின்றார். இன்னொரு மனிதர் எதற்காக வேதனை செய்யப்படுகின்றார்? அவர் கோல் சொல்லிக் கொண்டு திரிந்தார், அதன் காரணமாக கடுமையாக வேதனை செய்யப்படுகின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, சுத்தத்தை இஸ்லாம் மிக அதிகமாக வலியுறுத்துகின்றது. இன்றைக்கு நாம் மனிதர்களை பார்த்தோம் என்று சொன்னால் சரியாக குளிப்பதில்லை. சில நேரங்கள்ல தினமும் குளிக்க வேண்டும். எப்போதும் ஒரு மனிதன் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தத்தை இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துகின்றது. இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், பரிசுத்தமானவர்களை, சுத்தமானவர்களை அல்லாஹ் விரும்புகின்றார். அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்குரியவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பல் துலக்கிறது சம்பந்தமாக சொல்லும் போது, என்னுடைய சமூகத்திற்கு இந்த பல் துலக்கிறது என்னுடைய சமூகத்திற்கு மிக சிரமமாக இல்லை என்று சொன்னால், ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ஒதுவின் போதும் நான் பல் துலக்குவதற்கு கட்டளையிட்டிருப்பேன். ஏன், என்ன காரணம்? ஒரு மனிதனுடைய வாய் துர்நாற்றமாக இருக்கக்கூடாது, மனமாக இருக்க வேண்டும். மனிதர்கள் நெருங்கி வந்து பேசக்கூடிய அளவுல அவனுடைய அந்த சுத்தமான இடத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய ஆடையாக இருந்தாலும் சரி, நம்முடைய இருப்பிடங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடலாக இருந்தாலும் சரி, சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சில மக்கள் என்ன செய்கின்றார்கள், வேலைக்கு வந்தவுடன் நேரடியாக என்ன செய்கின்றார்கள், வந்து தொழுவதற்காக அந்த வியர்வையோடு அந்த துர்நாற்றத்தோடு என்ன செய்கின்றார்கள், தொழுகைக்காக இருக்கின்றார்கள். அவ பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அது எவ்வளவு பெரிய சிரமத்தை கொடுக்கின்றது. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, சுத்தமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஜும்மாவுடைய தினத்துல சுத்தமாக இருப்பதை மிக அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். ஜும்மாவுடைய தினத்தில் ஒருவர் குளித்து இருக்கின்ற ஆடைகளில் நல்ல ஆடையை அணிந்து அவர் சுத்தமான நிலையில் அத்தர் பூசிக்கொண்டு யாரிடத்திலும் பேசாமல் சபைகளை பிரிக்காமல் வந்து அவர் அமரும் போது அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா வரை பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப குறிப்பாக ஜும்மாவில் என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக நாம் குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து, வெண்மையான ஆடைகளை அணிந்து ஜும்மாவுடைய தொழுகைக்கு வர வேண்டும். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுத்தம் எது அசுத்தம் எது என்பதை ஒரு ஓரளவு தேவையான சில தகவல்களை நாம் கூறியிருக்கின்றோம். இன்னும் அதிகமான ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. அதனால எதெல்லாம் அசுத்தம் என்று இஸ்லாம் சொல்கின்றது, அது உணவாக இருக்கட்டும்,
அல்லது நாம் பயன்படுத்துகின்ற ஆடைகள், பயன்படுத்துகின்ற விஷயங்கள் எதெல்லாம் அசுத்தம் என்று இஸ்லாம் சொல்கின்றதோ அந்த அசுத்தத்தை விட்டு ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் தூரமாக இருக்க வேண்டும். தன்னையும் தன்னுடைய இருப்பிடங்களையும் எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சுத்தமான இடங்கள்ல தான் என்ன செய்வாங்க, மலக்குமார்கள் வருகை தருவார்கள். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த செய்திகளை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய மக்களாக ஆக்கியருள்வானாக என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுத்தம் என்றால் என்ன, அசுத்தம் என்றால் என்ன, ஒரு தண்ணீர் எப்போது அசுத்தமாக ஆகிவிடுகின்றது, எப்படியெல்லாம் நாம் நம்மையும் நம்முடைய உடலையும் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தூய்மை குறித்து அல்லாஹ் இஸ்லாம் என்ன சொல்கின்றது என்பது சம்பந்தமான சில செய்திகளை நாம் தெரிந்து கொண்டோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். இமாம் நாஸ்ருத்தீன் அல்பானி அவர்கள் இதை சஹீஹ் என்ற படத்திலே பதிவு செய்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தூங்கும் போதும் என்ன செய்ய வேண்டும், சுத்தமான நிலையில் தான் நாம் தூங்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தஹிரு ஹாதிஹில் அஜ்ஸாத தஹிருக்குமுல்லாஹ், நீங்கள் உங்களுடைய உடல்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சுத்தப்படுத்துவான். ஃபைன்னஹு லைஸ அப்துன் யபீது தாஹிரன் இல்லா பாத மலக்குன் ஃபீ ஷிஆரிஹி லா யன்கலிபு ஸாஅத்தன் மினல் லைலி இல்லா கால அல்லாஹும்ம இக்ஃபிர் லி அப்திக ஃபைன்னஹு பாத தாஹிரன். சுத்தமான நிலையில் ஒரு மனிதன் தன்னுடைய இரவை கழிக்கும் போது, தன்னுடைய அந்த இரவை கழிக்கும் போது ஒரு மலக் அவனுடைய தலைமாட்டிலே அமர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார். என்ன பிரார்த்தனை செய்கின்றார்? அல்லாஹும்ம இக்ஃபிர் லி அப்திக, இறைவா உன்னுடைய இந்த அடியானை நீ மன்னித்து விடு. ஃபைன்னஹு பாத தாஹிரன், அவன் சுத்தமாக இரவை கழித்துக் கொண்டிருக்கின்றான் என்று ஒரு மலக்கு பிரார்த்தனை செய்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நாம் இன்றைக்கு என்ன செய்கின்றோம்? ஒது செய்துவிட்டு படிக்கின்றோமா? ஒது செய்துவிட்டு நாம் தூங்குவதற்காக செல்கின்றோமா? நிச்சயமாக இல்லை. எந்த நிலையிலே நாம் இருக்கின்றோமோ அப்படியே தூங்கி விடுகின்றோம். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த செய்திகளை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடியவர்களாகவும் அடுத்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய மக்களாகவும் ஆக்கிடுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.